மக்களே, நம்ம வீட்டு பிள்ளை குட்டிகளை பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு வியூ. குழந்தை குட்டிகளுக்கு என்னென்ன சத்து குறைபாடுன்னு பார்த்து அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து அவங்க நல்ல பலன் கொடுக்கறது நம்மளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுங்களா? அப்படிதாங்க ஒரு 2 வருஷத்துக்கு மேலே காய்க்காமல் இருந்தால் இவளுக்கு வந்து சார்கோல் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் 2-3 டைம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட பலன் தான் பக்கத்து வீட்டுக்கு போய் வீடியோ எடுக்கிற அளவுக்கு உச்சாணி கும்பலை போய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அக்கா, எங்கள் வீட்டில எல்லாம் கொத்து கொத்தா ரொம்ப சாதாரணமாக காய்க்குதுக்கா, நாங்கள்லாம் ஒரு கேரும் எடுக்கிறது இல்லைக்கா. கரெக்டு தாங்க, மண் வளம் அப்படிங்கிறது எப்பப்போ மாறும் நம்ம சொல்லவே முடியாது. இங்கே சப்போட்டா பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஞ்சு இந்த வருஷம், ஏறக்குறைய 2 வருஷத்துக்கு மேலே இவங்களும் பிஞ்சே வைக்கல, பழங்களே இல்லை. அதே சேம் கார்பன் தான் இவங்களுக்கும் கொடுத்தேன், முட்டை மிளம் கொடுத்தேன், மீன மிளம் கொடுத்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பூவும் பிஞ்சுமா இருக்குது அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டுக்கு போய் மேலேருந்து பார்த்தங்காட்டி தாங்க தெரிஞ்சுது. தேங்காய் தொட்டியெல்லாம் தூக்கி போடாதீங்க, எரிச்சு சாம்பலாக்கி பழமரங்களுக்கு கொடுத்துருங்க, கைமேல் பலன். ஹாப்பி கார்டனிங்.